கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாதாக. சங்கீதம் 91 சங்கீதம் 15 இப்படி சொல்லப்படுகிறது. ஆபத்தில் நான் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க எந்த ஆபத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தப்புவிக்க ஒருவர் இருக்கிறார். அவர் தான் நாம் ஆராதனை செய்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே நீங்கள் எப்பேற்பட்ட ஆபத்தில் இருந்தாலும் நீங்க சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர் உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சிங்கத்தின் கைக்கும் கரடி கைக்கும் என்னை தப்புவித்தவர் பெலிஸ்துடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று ஒரு நம்பிக்கை அவனுக்குள் இருந்தது போல, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைக்கு தப்புவிக்க எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர் தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே இப்போது இருக்கிற எல்லா ஆபத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை கனப்படுத்த அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். கண்களை நாம் ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த அன்பின் பரலோக பிதாவே, அருமையான அந்த நல்ல வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆபத்திலே ஆண்டவரே நீர் அவரை தப்புவிக்கிற தேவனா இருக்கிறபடினால் இந்த பிள்ளைகள் யாரெல்லாம் ஆபத்தில் இருக்கிறார்களோ, பலவிதமான பிரச்சனையோடு போராட்டத்தோடு ஆண்டவரே மரண படுக்கையில் இருக்கிறார்களோ, ஆண்டவரே வியாதி படுக்கையில் இருக்கிறார்களோ, அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் ஆபத்திலிருந்து அவரை தப்புவித்து நீர் அவரை கனப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தப்புவிக்கிற வல்லவர் அல்லவா ஆண்டவரே. தானியேலை சிங்கத்தின் ஆண்டவரே வாயிலிருந்து தப்புவித்தவர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எரிகிற சூழலில் தப்புவித்தவர், இன்றைக்கு இந்த பிள்ளையை தப்புவிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.